بسم الله الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சோசியல் மீடியா பாவமா நன்மையா? இஸ்லாம் கூறுவது என்ன? இன்றைய காலம் உலகம் முழுவதும் சோசியல் மீடியாவில் மூழ்கி இருக்கின்றது. நமக்கு தெரியாமலே நம்முடைய நேரம், மனம், இதயம் அனைத்தையும் அது எடுத்துக்கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகின்றான், நிச்சயமாக உங்கள் மீது பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கண்ணியம் வாய்ந்த எழுத்தாளர்கள். நீங்கள் செய்கின்ற அனைத்து செயல்களையும் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சோசியல் மீடியாவை அல்லாஹ்விற்காக நன்மைக்காக பயன்படுத்தினால் அது ஒரு நற்காரியமாகும். ஆனால் பாவத்திற்காக பயன்படுத்தினால் அது ஒரு நாசக்கேடாகும். சோசியல் மீடியா அது உன் கையில் உள்ள ஆயுதம். அதை நல்லதிற்கு பயன்படுத்து, இல்லையெனில் அது உன்னை அழித்துவிடும். நஅூது பில்லாஹி மினஹா.